ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆம்பூர் சிக்கன் தம் பிரியாணி. நாட்டுக்கோழி சிக்கன் தம் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இது வந்து 8லேருந்து 10 பேர் வந்து சாப்பிட்ற அளவுக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம். இது நான் செய்யலை, எங்கள் அம்மா தான் செய்ய போகிறாங்க. அதை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அந்த அளவோடு நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. நாங்கள் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம், நாட்டுக்கோழி. 1 கிலோக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். பட்டை, லவங்கம், 5 பெரிய வெங்காயம் அதை ஸ்லைஸ் பண்ணி நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 4லேருந்து 4.5 ஸ்பூன் வரைக்கும். அதுலேயும் கொஞ்சம் வந்து பட்டை லவங்கம் போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் ஒரு 6லேருந்து 7 நம்பர் எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி 5 தக்காளி, 5ல் வந்து 3 வெட்டி வச்சுருக்கோம். 2 வந்து பல்ப்பியாக ஜூஸியாக எடுத்து வச்சுருக்கோம். புதினா கொஞ்சம் அலசி நல்லா எடுத்து வச்சுருக்கோம் தனியாக. நெக்ஸ்ட்டு வரமிளகா. வாங்க போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டபரா எடுத்துக்கோங்க. நான் டபராவில் தான் செய்ய போகிறது. ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பட்டை லவங்கம் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போது நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போடுறோம். நல்லா வதக்குங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்க தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணுறாங்க அம்மா, அதை அரைச்சி வச்சுருந்தாங்கல்ல, ஸோ அதை கொஞ்சம் ஆட் பண்ணுறாங்க. நல்லா சாட்டே பண்ணுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இப்போ பிரிஞ்சி இலை சேர்த்துருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் மிடிலில் வந்து அம்மா எப்பவுமே மிடிலில் தான் வந்து நெய் சேர்ப்பாங்க. அது 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக இருந்தால் கூட நெய் கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்குறோம். இஞ்சி பூண்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஏன்னா நல்லா வதக்க தான் டேஸ்ட் சூப்பராக வரும் பிரியாணி பொறுத்த வரைக்கும். நம்ம ஏனோ தானோன்னு சமைச்சோன்னா அவ்வளோ நல்லா வராது. அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி திரியாக பிடிச்சிக்கும். நம்ம எவ்வளோ முடியுமோ நல்லா வதக்குங்க. அது நல்லா அந்த ஸ்மெல் நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட்டு வரமிளகா ஆட் பண்ணுறாங்க 2 டேபிள் ஸ்பூன். நம்ம வந்து ஸ்பைசஸ்லாம் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வந்து ஒருத்தர் ரொம்ப காரமாக சாப்பிடுவாங்க பிரியாணி, அந்த மாதிரி நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க. காரம் பத்தலை, அதனால கொஞ்சம் இடையில நாங்கள் வந்து வரமிளகா ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு அதையும் நல்லா அந்த வாசனை, அந்த வரமிளகா வாசனை போகிற வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணுங்கள். நல்லா வதக்கி அப்புறம் இப்போ வந்து அம்மா தக்காளி சேர்க்க போகிறோம். இப்போ அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளி தான் இப்போ சேர்க்குறோம். 3 தக்காளி அரிஞ்சு வச்சுருந்தது, அந்த தக்காளி தான் இப்போ அம்மா சேர்க்குறாங்க. அதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. பிரியாணி பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா டைம் எடுத்து நல்லா வதக்கணுன்னா நல்லாயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அந்த பல்ப்பியாக நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல 2 தக்காளி, அதை தான் இப்போ நம்ம சேர்க்குறோம். அது நல்லா வதங்கிடணும். நல்லா வதக்கிட்ட அப்புறம் நெக்ஸ்ட்டு இப்போ இதை நல்லா இதுவாகுது, அது நல்லா வதங்கணும். அந்த ஜூஸிலாம் நல்லா இறங்குற வரைக்கும் நம்ம நல்லா சாட்டே பண்ணணும். இப்போ பச்சை மிளகாய் இடையில சேர்க்குறாங்க. அது 6லேருந்து 7 போட்டுக்கோங்க போதும். ஏன்னா வரமிளகா தூள் நம்ம சேர்த்துருக்கோம்ல, ஸோ அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு.
நெக்ஸ்ட்டு அதை நல்லா சாட்டே பண்ணியாச்சு. இப்போ சிக்கனை எடுத்து நம்ம போட்டுக்கலாம் அதில். இப்போ அம்மா வந்து மஞ்சள் போட்டு நல்லா வந்து அதை அலம்பி வச்சுருக்காங்க. அதை தான் இப்போ போட போகிறாங்க. அதை நல்லா வதக்குங்க. அந்த ஜூஸ்லாம் நல்லா இறங்கணும் சிக்கனில். நல்லா வதக்குங்க. நல்லா அந்த ஜூஸஸ்லாம் நல்லா இறங்கணும் சிக்கனில். ஏன்னா நாட்டுக்கோழியில் ஸோ நல்லா வதக்கணும் நம்ம. இப்போ நார்மல் சிக்கனுக்கும் நாட்டுக்கோழிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், நார்மல் சிக்கன் வந்து கொஞ்சம் சாஃப்டியாக இருக்கும், அது டக்குன்னு வெந்துடும். இப்போ சால்ட் ஆட் பண்ணுறோம். 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அளவு ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சால்ட்டில் மட்டும் நம்ம வந்துட்டு அளவு கரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டேஸ்ட் பண்ணிட்டு தான் ஆட் பண்ண முடியும். நாட்டுக்கோழி மட்டும் நல்லா நல்லா வதக்கணும் நம்ம டைம் எடுத்து. ஏன்னா அது கொஞ்சம் இதுவாக இருக்கும், அதனால் அந்த ராஸ்மெல்லாம் நல்லா போகணும். நல்லா வெந்துட்டுருக்கு சிக்கன் வந்து. நல்லா அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரியணும். அது வரைக்கும் நம்ம அந்த சிக்கனை வந்து நல்லா இது பண்ணணும். இப்போ வதங்கிருச்சு நல்லா, அந்த ஜூஸஸ்லாம் பிரிஞ்சிருச்சு. இப்போ புதினா ஆட் பண்ணுறாங்க அம்மா. புதினா வந்து கொஞ்சம் தான் ஆட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபைனலில் கொஞ்சம் போடுவாங்க. அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா சில பேர் அப்படியேவும் போடுவாங்க, பட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும் நம்ம வந்து. அது நல்லாயிருக்கும். இப்போ குக்கரில் போடுறாங்க, அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா டக்குன்னெலாம் வேகாது நாட்டுக்கோழி. ஸோ அதனால் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போது 6 டம்ளர் அரிசி எடுத்துருக்காங்க, 12 டம்ளர் தண்ணி விடுறோம். அதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடுங்க. அந்த சிக்கனுக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி 3 விசில் வர வரைக்கும் நம்ம அதை வந்து விசில் விட்டு எடுத்துடலாம் நம்ம. இப்போ அதை தான் பண்ண போகிறாங்க அம்மா. நீங்கள் அதை வந்து நீங்கள் அந்த மெஷர்மெண்ட்டை கரெக்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து குக்கரில் வந்து நம்ம எவ்வளோ தண்ணி, இப்போது அந்த 12 டம்ளரில் 2 டம்ளர் தண்ணியை நம்ம அதை குக்கரில் ஊற்றிருக்கோன்னா மிச்சம் 10 டம்ளர் தண்ணி வந்து நம்ம அளவு மெஷர்மெண்ட்டை நம்ம அதை வச்சுக்கணும் நம்ம. இப்போது 3 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழி வந்து அப்படியே டபரால் வச்சா கூட அந்த ஸ்மெல் வந்து அது இதுவாகாது, இல்லைனா டைம் எடுக்கும். நம்மளுக்கு ஈஸியே வந்து அந்த கறியை தனியாக எடுத்து நம்ம விசில் விட்டு எடுத்துட்டோம்னாவே நம்மளுக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. இப்போ அம்மா நெக்ஸ்ட்டு வந்து அந்த டபராலே எடுத்து அந்த இதுவெல்லாம் அந்த ஊற்றுறாங்க. அந்த சிக்கன் எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இப்போ அந்த சிக்கன்லேயே வந்து தண்ணி விடும். பொதுவாகவே சிக்கனில் வந்து தண்ணி விடுற தன்மை இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிருக்கு இப்போது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நம்ம ஊற்றிக்கலாம் தண்ணி. இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணுறாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். விட்டுட்டு இப்போ நல்லா கொதி வரணும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திரியாக நல்லா வந்திருக்கு. இப்போ லெமன் பிழிஞ்சு வச்சுருக்க, ஒரு லெமன் கட் பண்ணி வச்சுருக்காங்க அம்மா. ஏன்னா லெமன் கொஞ்சம் நம்ம சேர்த்தோன்னா அது கொஞ்சம் நல்லா இன்னும் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இப்போ அதை பிழிஞ்சு ஆஃப் லெமன் இப்போ ஊற்ற போகிறாங்க. அது கரெக்டாக அந்த கொதி வரப்போ ஊற்றிடுங்க நீங்கள். ஆஃப் லெமன் போதும். இப்போ அதை ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு அந்த தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கப்போ கொஞ்சம் அந்த ஜூஸிஸை மட்டும் எடுத்து வச்சுக்கிறோம் நாங்கள். இப்போது உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் அதை விட்டுருங்க. எங்களுக்கு அந்த அளவு தெரியணுன்றதுக்காக இப்போ 12 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம் நாங்கள்.
அதில் கொஞ்சம் ஒரு சின்ன கிண்ண அளவுக்கு அந்த ஜூஸஸை எடுத்துக்கிறோம். ஏன்னா பார்த்துட்டு தம் போடுறப்ப அந்த நம்ம மேனேஜ் பண்ணிக்கலான்ட்டு. ஒவ்வொரு டைமுக்கு தண்ணி பத்தாது, அப்போ இடையில நம்ம தண்ணியை ஊற்றினா அது அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ அரிசி ஆட் பண்ணுறோம். இப்போ இது புல்லட் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இது பிரியாணி கூட எங்கள் ஊர் சைடு செய்வாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொதுவாக நம்ம பாஸ்மதியில் செய்வோம், சீரக சம்பாவில் செய்வோம். ஸோ இது புல்லட் அரிசி, புல்லட் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. அது பாஸ்மதிக்கும் இதுக்கு எல்லாத்துக்குமே ஈக்குவல் பண்ணுற மாதிரி தான் ஃப்ளேவர் இருக்கும். இது சூப்பராக இருக்கும், நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அரிசி ஆட் பண்ணுறாங்க. இது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த அரிசி பாஸ்மதிக்கு கொஞ்சம் பாதியில் இருக்க மாதிரி தான், அந்த மாதிரி சைஸில் தான் இருக்கும். இது உங்களுக்கு நீங்கள் பாஸ்மதி செய்கிறதா இருந்தால் பாஸ்மதியில் கூட செஞ்சுக்கோங்க, நம்மளோட விருப்பம்தான். இப்போ அம்மா அரிசி ஆட் பண்ணியாச்சு. இப்போ அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அந்த மசாலாவோட நல்லா இது பண்ணிக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொதி வந்தோடனே க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது அரிசி. இப்போ நல்லா ரொம்ப கிளறாதீங்க, அரிசிலாம் உடஞ்சிரும். பார்த்து அப்பப்போ நீங்கள் லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக. மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா பாதி அளவுக்கு நம்மளுக்கு வெந்திருக்கு, ஆஃப் குக்காக இருக்குது. பார்த்து கிளறப்ப, ஏன்னா அரிசிலாம் உடஞ்சிரும். இப்போ நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா தம் போட போகிறோம் நம்ம. ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம ஃபைனலாக அதை தம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம நெய் ஆட் பண்ணால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ தவா ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வச்சாச்சு. தம் வச்சு ஒரு 10 to 15 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 10 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. அதுலேயும் கொஞ்சம் அப்பப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ க்ளோஸ் பண்ணி அது மேலே ஏதாவது ஒரு வெயிட்டான பாத்திரம் ஏதாவது வச்சுக்கோங்க. இப்போ நான் குட்டி உரல் தான் வைக்க போகிறோம், அது மேலே நல்லா ஒரு வெயிட்டான பாத்திரம் வச்சாச்சு. இப்போது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்மளோட ஆம்பூர் நாட்டுக்கோழி தம் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. எனக்கு சொல்லும் போதே டெம்ட் ஆகுது எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு ஆம்பூர் தம் பிரியாணி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரஸ்ட் மீ சூப்பராக வரும் டேஸ்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. இந்த பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணி ஹால் கொடுங்க. தேங்க்யூ, பாய்.